இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு இந்த ரெசிபியில் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான பொருள்னு பார்த்திங்கன்னா திப்பிலி. இந்த திப்பிலி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீளமாக இருக்கும். இது நார்மலாக இருக்கிற பெப்பர் மாதிரி வாயில் காரம் தெரியாது. அது தொண்டையில் ஆயுர்வேதத்தில் சளிக்கு மிக முக்கியமான மருந்து பொருளாக பயன்படுத்துகிறாங்க. காரம் தெரியும். அதுக்கடுத்த முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா முருங்கை இலை. இதை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த முருங்கை இலைக்கு மருத்துவ குணங்கள் ரொம்ப இருக்குது. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். திப்பிலி ரசம் வைக்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் தக்காளியை சின்ன சின்ன துண்டுகளாக அரிஞ்சு போட்டுக்கலாம். நான் இதுக்காக 2 பெரிய தக்காளியை எடுத்திருக்கேன். இந்த தக்காளி 2தோட வெயிட்டும் சேர்த்து ஒரு 300 கிராம் அளவுக்கு வரும். சின்ன சின்னதாக துண்டாக வெட்டி போட்டோம் அப்படின்னு சொன்னால் அது அந்த ஜூஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இதுக்கு ரொம்ப நல்லா பழுத்த தக்காளி பழங்கள் எடுத்திருக்கேன். கொஞ்சம் காய்வாட்டமாக இருந்துச்சுன்னா இது புளிஞ்சு ரசம் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது கூட ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பிணைஞ்சு அந்த தக்காளி சாரெல்லாம் எடுத்துட போகிறேன். தோல்லாம் பிரிஞ்சு வர்ற மாதிரி பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ தக்காளி சாறு ரெடி ஆயிருச்சு. இந்த தக்காளி சாறு எடுக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம ரசம் வைக்கும்போது போட்டு கொதிக்க வச்சுட்டு இருக்கும்போது அந்த டேஸ்ட் மாறி போயிடும். அதனால இப்படி நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தோல்லாம் தனியாகவே எடுத்தா வர்ற மாதிரி அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு உரலில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை எடுத்து நல்லா இடிச்சிடலாம். இடித்து பவுடர் கன்சிஸ்டன்சிலையும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி சீரகமாகவும் இருக்கக்கூடாது. அது கொரகொரப்பான ஒரு மிக்ஸாக பவுடராக வர்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இப்போ கொரகொரப்பாக ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சம் வால் மிளகு, லாங் பெப்பர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, திப்பிலி, தமிழில் சொல்லணும்னா திப்பிலி. இது சளி பிடிக்கும்போது இதை சாப்பிட்டோம்னா சளி அப்படியே நின்று போயிடும். நான் இன்னைக்கு இந்த ரசம் என் குழந்தைக்காக வைக்கிறதுனால ஒரு 3 திப்பிலியை நான் எடுத்திருக்கேன். இது கூட 4 பல் பூண்டு சேர்த்து நல்லா இடித்து எடுத்து வச்சிடலாம். அப்புறம் இன்னொரு சின்ன பாத்திரத்துக்குள்ள புளியை போட்டு கொஞ்சம் தண்ணி, ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். இப்போ ரசம் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணலாம். எண்ணெய் சூடான உடனே கடுகு, சீரகம், அப்புறம் உளுந்து, அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா கடுகு வெடித்ததும் அது கூட பெருங்காயத்தை போட்டு கொஞ்சம் விட்ட பிறகு நம்ம ரசத்துக்காக இடித்து எடுத்து வச்சோம் இல்லையா உரலில், சீரகம், பூண்டு, திப்பிலி எல்லாம், அதை இது கூட சேர்த்து லைட்டாக வறுபட வைக்கலாம். நல்லா வாசம் வருது. இந்த சமயத்தில் நம்ம காய வச்சு எடுத்து வச்ச முருங்கை இலைகளை அதில் சேர்க்கலாம். இப்படி சேர்க்கும்போது முருங்கை இலையில் இருக்கக்கூடிய சத்து நமக்கு அப்படியே கிடைக்கும். இது கூட 2 காஞ்ச மிளகாயை நான் சேர்க்குறேன். இதை உடச்சி போடும்போது காரம் ரொம்ப வந்துடும். அப்போ குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நான் இது என் குழந்தைக்காக செய்கிறதுனால நான் முழு மிளகாயை வாசத்துக்காக போடுறேன். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி சாறு பிழிஞ்சு எடுத்து வச்சோம் இல்லையா, மிக்ஸ் ஒன்று, அதை இது கூட சேர்த்துட்டு தேவைப்படுற அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். சேர்த்து கலக்கி விடலாம். தேவைப்பட்டால் இந்த சமயத்தில் உப்பு கொஞ்சம் சேர்க்கலாம். ஊற வச்சு எடுத்து வச்சோம் இல்லைங்களா புளி, அந்த புளியை இது கூட கரைச்சி அந்த புளி சாறை மட்டும் எடுத்து இது கூட சேர்த்துடலாம். ரசத்தோட தேவைப்படும் அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்து
இன்னும் நல்லா கரைச்சு, அதனுடைய ஜூஸ முழுசா எடுத்து இந்த ரசத்துல சேர்த்துறலாம். உங்களுக்கு காரம் அதிகமா தேவைன்னா, நீங்க ரசப்பொடிய கூட சேர்த்துக்கலாம். எங்களுக்கு காரம் அந்த அளவுக்கு தேவையில்லைங்கிறதுனால, நான் அந்த மிளகுலருந்து வர்ற காரமும், இந்த 2 காஞ்ச மிளகாயிலருந்து வர்ற காரமுமே போதுமானது. இப்போ ரசம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்துல தேவைன்னா, சிறிதா நறுக்கிய கொத்தமல்லி இலைகள் சேர்த்து இறக்கிர்லாம். அவ்வளோதான் ரசம் முடிஞ்சிடுச்சு. மேலும் இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.